தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருவாசகத்தில் திருவெண்பாவில் இருந்து ஒரு பாடல். இன்பம் பெருக்கி இருள் அகற்றி எஞ்ஞான்றும் துன்பம் தொடர்வறுத்து சோதியாய் அன்பமைத்து சீரார் பெருந்துரையான் என்னுடைய சிந்தையே ஊராக கொண்டான் உவந்து. பாடல். இன்பம் பெருக்கி சிவபெருமான் மாணிக்கவாசகர் உள்ளத்திலே இன்பத்தை பெருக்கி இருக்கிறார். இன்பம் பெருக்கிய இறையருளால் இன்பம் பெருகும். கரம் குவிவார் உள்மகிழும் கோண்கழல்கள் வெல்க, சிரம் குவிவார் ஓங்குவிக்கும் சீரோன் கழல் வெல்க. மாணிக்கவாசகர். இன்பம் பெருக்கி தந்தது உன் தன்னை கொண்டது என் தன்னை சங்கரா ஆர்களோ சதுரர் அந்தமொன்றில்லா ஆனந்தம் பெற்றேன். இன்பம் பெருக்கி இருள் அகற்றி, உள்ளத்து இருள், உள்ளத்து பொய் எனும் இருள், மாயை எனும் இருள், அறியாமை என்னும் இருள், யான் எனது என்கிற இருள், அனைத்து இருளையும் அகற்றி இன்பத்தை பெருக்கி இருள் அகற்றி பொய்யாயினவெல்லாம் போய் அகல வந்து அருளி மெய்ஞானமாகி மிளிர்கின்ற மெய்ச்சுடரே. மாணிக்கவாசகர். பொய்யாயினவெல்லாம் போய் அகல வந்தருளி மெய்ஞானமாக மிளிர்கின்ற மெய்ச்சுடர் சிவபெருமான். பொய் விலகும், மாயை விலகும், அறியாமை விலகும், யான் எனது என்கிற எண்ணம் விலகும், மும்மலங்கள் விலகும். இன்பம் பெருக்கி இருள் அகற்றி எஞ்ஞான்றும் துன்பம் தொடர்வறுத்து, துன்பம் தொடர்வது அறுவடும், துன்பம் இல்லை. இம்மை இன்பமாக இருக்கிறது. இந்த பிறவி இன்பமாக இருக்கிறது. இந்த பிறவியில் உள்ள இருள், அறியாமை, பொய், மாயை எல்லாம் இல்லாமல் போனது. அந்த தொடர்பு அறுத்து இனி இப்படிப்பட்ட பிரச்சனைகள் கிடையாது. அப்படியெனில் மறுமை கிடையாது. துன்பம் தொடர்பு அறுத்து பிறந்த பிறப்பருக்கும் எங்கள் பெருமான். பிறவி இல்லை, அதுதான் பெரும் பேறு. இன்பம் பெருக்கி இருள் அகற்றி எஞ்ஞான்றும் துன்பம் தொடர்பு அறுத்து, நீ துன்பம் இல்லை, எந்நாளும் இன்பமே, துன்பம் இல்லை. அதாவது சொல்லுவாரு, இறைவன் நாமும் சொல்வார்க்கு எந்நாளும் இன்பமே, துன்பம் இல்லை. பிணக்கிலாத பெருந்துரை பெருமான் உன் நாமங்கள் பேசுவார்க்கு இன்பமே. இன்பம் துன்பம் தொடர்பு அறுத்து சோதியாய் ஆதியும் அந்தமும் இல்லா அருட்பெரும் சோதியாய். என் உள்ளத்திலே அருட்பெரும் சோதியாய் இறைவன் இருக்கிறார். அன்பமைத்து அன்பினால் அடியேன் ஆவியொடு ஆக்கை ஆனந்தமாய்க்க சிந்துருக. மாணிக்கவாசகர். அன்பமைத்து அன்பினை பெருக்கி, என் உள்ளத்திலே அன்பினை பெருக்கி, இன்பத்தை பெருக்கி, இருளை அகற்றி, துன்பம் தொடர்வதை அகற்றி, அருட்பெரும் ஜோதியாய் இருந்து அன்பு அமைத்து அன்பினை பெருக்கி, சிவபெருமான் மாணிக்கவாசகரின் உள்ளத்திலே இத்தகு
மேன்மைகளை உருவாக்கி கொடுத்திருக்கிறார். இறையருளால் மாணிக்கவாசகர் இத்தகு அருளினை பெற்றிருக்கிறார். அன்பு அமைத்து திருமந்திரம் சொல்லுவா, அன்பே சிவமாவது ஆறும் அறிந்தபின் அன்பே சிவமாய் அமர்ந்திருந்தாரே. அன்பே சிவமாவது அறிந்தபின், அன்பும் சிவமும் இரண்டென்பார் அறிவிலார். அன்பே சிவமாவது ஆறும் அறிகிறார். அறிந்தபின் அன்பே சிவமாய் அமர்ந்திருந்தாரே. அப்படி அன்பு அமைத்து சீரார் பெருந்துரையான் திருப்பெருந்துறை மேய பெருங்கருணையாளன் வரும் துயரம் தீர்க்கும் மருந்து சீரார் பெருந்துரையான் என்னுடைய சிந்தையே ஊராக கொண்டான் உவந்து என்னுடைய உள்ளத்திலே மகிழ்வுடன் விரும்பி அமர்ந்திருக்கிறான். இறைவன் உறையும் ஆலயமாக நம் மனதை மாற்ற முடியும் என்பதை மாணிக்கவாசகர் இந்த பாடலிலே சொல்லியிருக்கிறார். அதாவது அருமையாக திருவாசகத்திலே வரிகள் வரும். சிறைவிரா நீர்போல் சிந்தை வாய்ப்பாயும் திருப்பெருந்துறை உரை சிவனே, இறைவனே நீ என் உடல் இடம் கொண்டாய், இனி எண்ணிறக்கேனே சிக்கெனப் பிடித்தேன். இனி எண்ணிறக்கேனே யான் உனை சிக்கெனப் பிடித்தேன். அதுதான் உள்ளத்திலே பெருந்துரை மேய பிரான் என் சிந்தையே ஊராக கொண்டான் வந்து, அவனே விரும்பி என் சிந்தையை அவன் அமரும் கோவிலாக ஏற்றுக்கொண்டு அமர்ந்தான். எவ்வளவு அருமையான இறையருள், எவ்வளவு அருமையான பாடல்! எவ்வாறு மாணிக்கவாசகர் மகிழ்ந்து இந்த 4 வரிகளை நமக்கு கொடுத்திருக்கிறார். இந்த 4 வரிகளையும் நமக்காக கொடுத்திருக்கிறார். இந்த 4 வரிகளுக்கு ஏற்ப நமக்கு இறையருள் உண்டு, நிச்சயம் உண்டு. அதான் இன்பம் பெருக்கி இருளகற்றி எஞ்ஞான்றும் துன்பம் தொடர்வு அறுத்து சோதியாய் அன்பு அமைத்து சீரார் பெருந்துரையான் என்னுடைய சிந்தையே ஊராக கொண்டான். உள்ளம் பெரும் கோவில் ஊன் உடம்பு ஆலயம் என் சிந்தையே ஊராக கொண்டான். நான் சிக்கென பிடித்திருக்கிறேன், சிக்கென பிடித்தேன், பிடித்தவத்து எங்கு எழுந்து அருள்வது இனியே என்று மாணிக்கவாசகர் சொல்வது போல இறைவன் அமரும் ஆலயம் நம்முடைய மனம். அங்கே இருளை அகற்றினால் ஒளி பெருகும். அதுதான் அருட்பெருஞ்சோதி. நம்முடைய உள்ளத்திலே ஆதியும் அந்தமும் இல்லா அருட்பெரும் ஜோதி என்றும் தங்கி இருந்து வையத்துள் வாழ்வாங்கு வாழ்வினை நாம் பெற வேண்டும். இறையருளோடு வாழ வேண்டும். செந்நாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.